ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குக் வித் வனினிவில் வந்து திருக்க மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க, 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் எல்லா மீன் குழம்புக்கும் கருவடம் போட்டு தாளிப்பேங்க, ஆனால் திருக்க மீனுக்கு வெந்தயம் போட்டு தான் தாளிக்கணும். பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் 1 கப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. என்னுடைய மீன் குழம்பு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நான் கருவடம் தான் போட்டிருப்பேன், ஆனால் அந்த திருக்க மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் தான் போடணும். நல்லா வதங்கிய உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும் வெங்காயம். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். நல்லா 100 கிராம் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. நீங்களும் 100 கிராம் அளவுக்கு பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதங்கணும். அந்த பூண்டோட வாடை போகும். நல்லா வதங்கி வந்தோன்னே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சிருக்காங்க, அந்த தக்காளியும் போட்டுக்கோங்க. நல்லா தக்காளியும் போட்டு ஒத்தாப்பில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்தோன்னே நான் 5 பேருக்கு தேவையான குழம்பு வைக்கிறேங்க. அதுக்கு தகுந்தாப்பில் புளி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு தேவையான குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் புளி ஊற வச்சுக்கோங்க. நல்லா புளி கரைசலை ஊற்றிட்டு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கடையில் வந்து 2 ஸ்பூன் மிளகு, 1 மூடி தேங்காய், ஜீரகம் 1 ஸ்பூனு, 4 பூண்டு பல் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதோட அரைச்சி வச்சுருந்த தேங்காயையும் சேர்த்துக்கோங்க. 1 மூடி தேங்காய், 2 ஸ்பூன் மிளகு, 4 பூண்டு பல், ஜீரகம் 1 ஸ்பூன் அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றி ஒத்தாப்பில் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒத்தாப்பில். அவ்வளோதாங்க. இதை மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு கொதி வந்தோடனே மீன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. திருக்க மீன் 1 கிலோ ஐட்டங்க. அதை போட்டுருங்க. 5 நிமிஷம் தாங்க மீன் வெந்துடும். ஒரு கொதி வந்தோடனே மீன் வந்துடும். இறக்கிட வேண்டியதாங்க. சுவையான மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.